அம்பரீஷ் மகாராஜருடைய கதை, பலி மகாராஜருடைய கதை. அவங்களும் ஆத்ம நிவேதனம் பற்றி சொல்லியிருக்கீங்க பிரபுஜி. தியானத்தின் பக்குவ நிலைன்னா அடங்கிய மனம், கட்டுப்படுத்த மனதின் செயல்கள். 20 to 23 சமாதி நிலை. சமாதி எனப்படுவது மனம் பக்குவமான நிலையில் இருக்கும், ஜட ஆசைகள் எதுவும் இருக்காது, இறைவனில் முழுமையாக லயித்திருக்கும் அந்த ஆத்மா பரமாத்மாவில் இன்பத்தை அடைகிறான், எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அதாவது சத் சித் ஆனந்தம், இந்த நிலைதான் சமாதி. இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மை நிலையில் இருந்து வழுவது இல்லை. துருவ மகாராஜா துருவ நட்சத்திரமா இருந்த கடவுளை அணுகுவதற்கே யோக முறை. அதனால திவ்யம் வரங்களை கேட்பாங்க, அது ஒரு பௌதீக ஆசையாக கருதப்படும். அதனால திவ்யமான ஆனந்தத்தை அடைய முடியாது. சமாதி நிலையுடைய உணர்வுகள் வந்து அனைத்து துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவது. மன உறுதியுடன் ஈடுபட வேண்டும், பரமாத்மாவில் நம்பிக்கையுடன் ஈடுபட வேண்டும், பாதையிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும், ஜட ஆசைகளை துறக்க வேண்டும், அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். வைராக்கியம், உறுதி, நம்பிக்கை, பொறுமை இவைகள்லாம் பௌதிக இருக்க வேண்டும். பௌதிக ஆசைகளை விட்டுவிட வேண்டும். 6.25 வலுவான நம்பிக்கையின் மூலம், புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். அதாவது மனம் எப்பொழுதுமே கிருஷ்ணரை மனதில் நினைக்க வேண்டும். கிருஷ்ணா கான்சியஸ் படிப்படியாக முன்னேற வேண்டும். 6.24 மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். மனதை கட்டுப்படுத்தியவர்களை கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுவார்கள். கோதாச என்றால் மனதின் அடிமை, புலன்களின் தாசன். அவர்களுடைய மனம் கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். மனதை கிருஷ்ணனில் ஈடுபடுத்த வேண்டும். ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, டோன்ட் ஃபர்கெட் கிருஷ்ணா. வெற்றிக்கான சூத்திரம் மனக்கட்டுப்பாடு இருக்கணும். 6.27 கிருஷ்ணர் சொல்றார், கிருஷ்ணரின் மீது மனதை நிலைநிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ நிலையில் இருக்கிறார், உத்தம சுகம் சொல்லியிருக்கீங்க பிரபுஜி. நம்ம வந்து இங்க 6.28 பார்க்கணும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ் இதே மாதிரி பிரபுஜி சொல்ற மாதிரி நோட் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட், அப்பதான் நம்ம வந்து கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அது நமக்கு எல்லாருக்கும் திருப்பி ஞாபகத்துல வரும். ஒண்ணு. ரெண்டாவது ஏதாச்சும் மனசுல கருத்துக்கள் இருந்து அதுவும் சொல்லலாம். ஓகே, வெரி குட். ஸோ நம்ம இன்னைக்கு 6.28 இருந்து பார்க்கணும் இல்லையா? ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்ணிப்பேன். பிரபுஜி சொன்ன மாதிரி நம்ம 6.27 என்ன பார்த்தோம்? என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர்ந்த பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயலின் விளைவிலிருந்து விடுபடுகிறான். நம்ம என்ன பார்த்தோம் பக்தரா அப்படின்னா, பகவான் மீது மனதை நிறுத்தணும். எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, எப்படி நம்ம மனதை நிறுத்துவோம் பகவான் மீது? பிரபுஜி இதுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. தட் இஸ், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பகவான் செய்து அவருக்காகவே எல்லா பலன்களையும் அர்ப்பணித்து நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா இல்லையா? ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இது வந்து நம்ம எப்பவும் மனசுல வச்சிருக்கணும். நெவர்
forget Krishna. Always remember Krishna. இது ஸோ ஒருவன் இந்த மாதிரி ஒரு மனநிலையை அடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து சம குணத்தும் ரஜோ குணத்திற்கு அப்பாற்று சத்துவ குணத்துக்கு வருவோம். அப்புறம் என்ன ஆகும்? சத்துவ குணத்தையும் கடந்து சுத்த சத்துவ நிலையில் வருவோம். சுத்த சத்துவத்தில் தான் நம்ம வந்து கிருஷ்ணரோட முழு ஈடுபாடு இருக்க முடியும். ஏன்னா சத்துவ குணத்துல கூட நம்ம வந்து வீழ்ச்சி அடையலாம். எப்படி சத்துவ குணத்துல எப்படி வீழ்ச்சி அடையலாம் அப்படின்னா, தட் இஸ் இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல காரியம் பண்றோம் அப்படின்னா, இப்போ மற்றவர்கள் நம்மளை வந்து போற்றணும், மற்றவர்கள் நம்மளுக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரி நிலையில் இருந்தால் நம்ம செய்யறது சத்துவ குண செயல்களா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்தால் என்ன ஆகுதுன்னா, அது வந்து நம்ம கட்டுண்ட நிலையை கொண்டு வந்துடும். அதனாலதான் இந்த முக்குணங்களுக்கு அப்பால் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இருந்து தெரிகிறது. ஸோ நமக்கு தன்னுணர்வு ஏற்படுது. அந்த நிலை தான் இந்த மாதிரி நமக்கு இந்த முக்குணங்களுக்கு அப்பால் தன்னுணர்வுன்னு என்ன? That is, நான் ஒரு ஆத்மா, நான் வந்து கிருஷ்ணன் பின்னப்பகுதி அப்படின்னு தெரியும்போது என்னாவது நம்ம வந்து கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் அப்படின்னு உணர்ந்துடுறோம். நம்ம அப்படி நம்மளுடைய அந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் நமக்கு தெரியும் பொழுது நமக்கு வந்து மனசுல வந்து அகந்தையோ இல்ல வந்து செய்யக்கூடிய எல்லாம் நாம் தான் அப்படின்ற அந்த உணர்தலோ இதுவும் இல்லாமல் முழுமையாக கிருஷ்ணரில் நாம் வந்து வைத்து விடுவோம் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஓகே, இப்போ நம்ம 6.28 இருந்து ஆரம்பிக்கலாம். யாரு படிக்கிறீங்க? 6.28. படிங்க. हरे कृष्णा। Correct. यज्ञं एवं सदात्मानं योगी विशद कल्मषः सुखेन ब्रह्म संस्पर्शम् अत्यन्तं सुखम् அஷ்ணுதே. இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட களங்கத்தில் இருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் முன்னேறலை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். ஸோ என்ன இந்த யோகியோட நிலை என்ன? சுய கட்டுப்பாடுடைய யோகி. சுய கட்டுப்பாடு நமக்கு வரும்போது நம்ம நிலை என்ன அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு அந்த தன்னுணர்வு வந்துடுது. என்ன தன்னுணர்வு நமக்கு என்ன தெரிந்தடுகிறது? நமக்கு ஓகே, நம்ம எல்லாம் கிருஷ்ணரின் பின்ன பகுதிகள், நம்ம வந்து அவருடைய நித்திய சேவகன் அப்படின்ற ரியலைசேஷன் வந்துடுது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய நிரந்தரமான நிலை அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ணரின் பின்ன பகுதி. ரெண்டாவது, நம்ம எல்லாம் வந்து எங்க இருக்க வேண்டியவர்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, தட் இஸ் கிருஷ்ணருடன் அவருடைய திருநாட்டில் நம்ம இருக்க வேண்டியவர்கள். ஆனால் நம்மளுடைய இந்த இச்சைகள்னால ஆசைகள்னால நம்ம இப்போ அந்த பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கிறோம். பௌதிக உலகத்துல எல்லாம் டெம்பரரி. இப்போ நம்மளுடைய இருப்பும் வந்து டெம்பரரியா தான் இருக்கணும். நம்ம வந்து எவ்வளவு சீக்கிரம் நம்மளுடைய பெர்மனன்ட் வீடு அது எங்க கிருஷ்ண லோகத்துக்கு நம்ம செல்ல முடியுமோ அந்த அவ்வளவு சீக்கிரம் நம்ம செல்ல வேண்டும். அதற்கு என்ன வழி? வந்து பக்தி தொண்டு. தட் இஸ் பக்தி தொண்டுன்னு சொன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன? தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணருக்காக எல்லா செயல்களும் செய்து பலனை அவர் அர்ப்பணித்து அவர் நம்மளுடைய நித்திய சேவகன் என்ற நிலையை புரிந்து கொண்டு நமக்கு அந்த நிலையில் தான் நமக்கு சச்சிதானந்தம் நமக்கு வந்து கிடைக்கும். தட் இஸ் சச்சிதானந்தம் என்ன? தட் இஸ் நம்ம வந்து நிரந்தரமான, தட் இஸ் அறிவுள்ள நிலை. அந்த நிலையில நமக்கு என்ன நமக்கு கிடைக்கும்? தட் இஸ் ஆனந்தம், பரமானந்தம் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்மளுடைய நிலை என்ன? சுயப்பாடோட இருக்க வேண்டும். ஸோ புலன்களை இப்ப நம்ம வந்து இந்த இது படிச்சுட்டு இருக்கோம், அஷ்டாங்க யோகம் படிச்சுட்டு இருக்கோம். அப்போ என்ன, பல வழிகள் உண்டு. அதில் ஒரு வழி இந்த ஞான யோகம். தட் இஸ் யோகிகள் என்ன பண்றாங்க, அவர்களுடைய
இது புலன்களை எல்லாம் யோக முறையில் அவர்கள் கட்டுப்படுத்தி அந்த யோக பயிற்சினால் புலன்களையும் கட்டுப்படுத்தி தன்னுள் உள்ள பிரம்மனில் லயித்து, பிரம்மன் அப்படின்னு இங்க இடத்துல சொல்லும்போது யாரு? பரபிரம்மன், பரமாத்மா. பரமாத்மாவை தியானித்து நாம் இந்த கிருஷ்ண உணர்வினை நாம் அடைகின்றோம் அப்படின்ட்டு. இந்த இறைவனின் அப்படி கிருஷ்ண உணர்வு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இருக்கிற யோகிகள் அவர்கள் வேற எதையும் விரும்புவதில்லை. அவர்களுக்கு என்ன சித்திகளுக்காகவோ இந்த கடின பயிற்சிகளை செய்கிறார்கள் கிடையாது. அவர்கள் திவ்யமான இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். தட் இஸ், இந்த பரமாத்மாவில் அவர்கள் ஒன்றி பரமாத்மாவில் ஆனந்தம் காண்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அவர்கள் உன்னத நிலையை அடைகிறார்கள். ஸோ இன்னொரு நிலை என்ன, ஞான யோகத்தின்படியாகவும் நம்ம கிருஷ்ணரை அடையலாம். அதே மாதிரி பக்தி யோகம் படியாலும் நம்ம அடையலாம், கர்ம யோகம் படியாலும் அடையலாம். ஆனால் எது சிம்பிள் ஈஸியஸ்ட்? தட் இஸ் பக்தி யோகம். அது முன்னாடி எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம பார்த்தோம், பரமாத்மாவை உணர்தல். அப்போனா பிரம்ம சம்ஸ்பிரஷம் நிலை. இதுதான் பரமாத்மாவை உணர்தல். ஆம், சம்ஸ்பர்ஷம். ஸோ எல்லா ஜடங்களிலிருந்து விடுதல். ஸோ நம்ம அந்த நிலையில என்ன, புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துகின்றோம். மனதினை ஒரு நிலையாக்கும் பொழுது என்ன, கிருஷ்ணர் லயித்து விடுகிறோம். அப்படி இருக்கும்போது மனதுல இந்த கிருஷ்ணரை தவிர வேறு மனதுல இருக்காது. அவருக்கு நமக்கு தெரியும், அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவர் தான் நம்மளுடைய தோற்றுவித்தவர். எல்லாம் நமக்கு அந்த உணர்வு வந்துருது. அப்போ நம்ம எப்படி குழந்தை ஒரு தகப்பனை தாய் பார்க்கும்போது சந்தோஷம் கொள்கிறானோ, அதே மாதிரி நம்ம பரமானந்த நிலையை அடைவோம். அதுதான் மிக உன்னதமான பரமானந்த நிலை. இப்போ பாருங்க, இந்த டிவோட்டிஸ் பாருங்க, அவங்க இந்த கீர்த்தனத்துல அப்படியே இருக்கும்போது சாது சங்கத்துல கிருஷ்ணரை உணர்ந்து அவர்கள் அப்படியே இந்த ஆனந்த நிலையில இருக்காங்க இல்லையா? எதை பத்தியும் கவலைப்படாம ஆனந்த நிலையில இருக்காங்க. அதனாலதான் ஒரு பக்தனோட நிலை எப்பொழுதும் ஒரு ஆனந்த நிலையில் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவானினுடைய நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன, பகவானிடம் தனது தனிப்பட்ட உறவை ஏற்படுத்தி கொள்வதால் யோகி அருவவாதத்திலிருந்து பக்தராக மாறலாம். எப்படி அருவவாதிகள் என்ன, நம்ம லெஃப்ட் சைட்ல இருக்கிற இது மாதிரி ஒரு ஜோதி, பிரம்ம ஜோதி நினைச்சுக்கிறாங்க. அருவவாதி கடவுளுக்கு உருவம் இல்லை, அவர் எனர்ஜி அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிறாங்க. அது சரி கிடையாது. அது முழுமையான அறிவு கிடையாது. முழுமையான அறிவு என்ன, பகவான் நிலையை புரிந்து கொள்ளுதல். தட் இஸ், பகவானுக்கு கண்டிப்பாக உருவம் உண்டு. ஏன்னா அவருக்கு உருவம் உள்ளதுனால்தான் நமக்கு உருவம் இருக்கிறது, இல்லாட்டி உருவம் இருக்காது இல்லையா? ஒரு தகப்பனுக்கு உருவம் இருந்தால் தான் அந்த பிள்ளைக்கும் உருவம் இருக்கும், இல்லாட்டி எல்லாரும் இந்த மாதிரி எனர்ஜியே தான் இருக்க போறோம். ஸோ கண்டிப்பாக உருவம் உள்ள கடவுளுக்கு உருவம் உண்டு. அது மட்டும் அல்லாமல் கிருஷ்ணருக்கு உருவம் உள்ளதுனால்தான் நம்ம 5 ரசங்கள்ல ஏதாவது ஒரு ரசத்தில் கிருஷ்ணரில் நாம் உறவு கொண்டு நம்ம அதில் லயித்திருக்கிறோம். ஸோ அது அப்பதான் ஒரு பக்தனாக மாறும்பொழுது அந்த உன்னத நிலையை அடைகிறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்த உட்புரிவு செக்ஷன் 29 and 30. அதுல என்ன நம்ம பார்க்க போறோம், பக்குவமான யோகியின் பார்வை. யோகி பக்குவமான எப்படி பார்வை அப்படின்னு பார்க்கறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, அப்போ உருவம் இருக்குதுன்னா வைகுண்டத்துல கிருஷ்ணர் உருவத்தோட தான் இருப்பாங்களா பிரபுஜி? அப்ப நாம தான் கண்டிப்பாக ஆத்மாதான் உருவம் இல்லாம தான் போகும். இல்ல நம்ம இங்க இருந்து நம்ம ஆத்மா அங்க போகும்பொழுது அந்த இடத்துக்கு நம்ம உருவம் கொள்வோம். நம்ம எல்லா ஆத்மாக்களுக்கும் நீங்க இந்த இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, இந்த வைகுண்டத்துடைய நிலையை பார்த்துருந்தீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் உருவம் உள்ளவர்கள் தான். எல்லாரும் கிருஷ்ணர் மாதிரி இருப்பாங்க. ஆமா, உருவம் உள்ளவர்கள் தான். வைகுண்டத்துக்கு செல்லும் போது, கோலோக பிருந்தாவத்துக்கு செல்லும் பொழுது எல்லாம் இந்த ஜீவாத்மா அந்த ஸ்பிரிச்சுவல் இதற்கு இல்லையா உருவம் எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு இருக்கிறது பௌதிக உருவம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, அங்க ஆன்மீக உடல் கிடைக்கும் அப்படித்தானே பிரபுஜி? ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஆன்மீக உடல், நமக்கு ஆன்மீக உடல். அதுதான் நம்மளோட நிரந்தர. பதம் 6.29. பிரபுஜி படிங்க பிரபு. हरे कृष्ण। தங்கன் பிரபுஜி படி. सर्वभूतात्माम् आत्मानं सर्वभूतानि सात्मानि ईशेतो योग युक्तात्मा सर्वत्र समदर्शनः। உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையான யோகி எல்லா உயிர்களிலும் என்னை எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வு உடையவர்கள் பரமபுருஷராய என்னையே எங்கும் காண்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ ஒரு உண்மையான யோகி, உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். எல்லா உயிர்களிலும் கிருஷ்ணரை காண்கிறான். அதே மாதிரி கிருஷ்ணர் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுணர்வு உடையவன் பரம புருஷரான என்னையே எங்கும் காண்கிறான். எங்கும் எதிலும் பரம புருஷரை தான். இதற்கு நம்ம ஒரு ஸ்லோகம் நம்ம போன செஷன்ல கூட டிஸ்கஸ் பண்ணோம். என்ன ஸ்லோகம் அது? உண்மையான என்னை எல்லா உயிர்களிலும் காண்கிறான் அப்படின்றதுக்கு இதுக்கு ரிலேட்டட் ஒரு ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? ஃபிஃப்த் சாப்டர்ல 18th ஸ்லோகம் என்ன? பக்குவமான பண்டிதர் நிலை. அது என்னது? பக்குவமான பண்டிதர் என்ன பண்றாரு? அதாவது அதாவது கற்றறிந்த பிராமணர்கள், நாயை உண்பவர்கள் எல்லாரையும் சமமாக எல்லோரையும் சமமாக பார்ப்பதுதான் பக்குவமான பண்டிதரின் நிலை அப்படின்ற மாதிரி பார்க்கணும். சோ ஒரு பக்குவமான பண்டிதன் அப்படின்னு யாரு? உண்மை யோகின்னா பக்குவமான பண்டிதனோட நிலை. ஸோ எல்லா உயிர்களையும், அது ஒரு மனித உயிராக இருந்தாலும் சரி, மிருகம் ஒரு உயிராக இருந்தாலும் சரி, அவன் பிராமணனா இருந்தாலும் சரி, சூத்திரனா இருந்தாலும் சரி, சண்டாளனானாலும் சரி, எல்லாரையும் எல்லா உயிர்களையும் யாரை அவன் காண்கிறான்? பரமாத்மாவான கிருஷ்ணரையும் காண்கிறான். இந்த ஜீவாத்மாவில் கிருஷ்ணரையும் காண்கிறான். அதே மாதிரி கிருஷ்ணர் எல்லா ஜீவாத்மாவையும் காண்கிறான். அவனுக்கு புரிகிறது கிருஷ்ணரால் தான் எல்லா ஜீவாத்மாக்களும் உருவாகி இருக்கின்றன. ஏன்னா கிருஷ்ணரிலிருந்து தான் தோன்றுகின்றன. எல்லா உயிரினங்களும், உயிர் உள்ளதும் சரி, உயிர் இல்லாததும் கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் எல்லாம் அவருக்கு புரிகிறது. ஸோ அதுதான் உண்மையான யோகியின் நிலை. தட் இஸ் பண்டிதனுடைய நிலை. எல்லாம் அறிந்த ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனுடைய நிலை. ஸோ அதுதான் அப்புறம் உண்மையில் தன்னுணர்வு பெற்றவன் பரமபுருஷரான என்னை, தட் இஸ் கிருஷ்ணர் தான் பரமபுருஷன். நம்ம இதெல்லாம் டீட்டெயிலா பார்ப்போம். நம்ம இந்த 13th சாப்டர்ல எல்லாம் புருஷர்னா என்ன இதெல்லாம் டீட்டெயிலா பார்ப்போம். நம்ம பிரகிருதி இதெல்லாம் பார்ப்போம். ஸோ ஜீவாத்மாக்கும் நம்ம பரமாத்மாவுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம ஜீவாத்மா பரமாத்மாவோட பின்ன பகுதி தான் இல்லையா? கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் தான். ஸோ அதனாலதான் நம்ம புருஷர் ஏன்னா நம்ம வி ஆர் ஆல்சோ என்ஜாய் இல்லையா? ஆனா சுப்ரீம் என்ஜாயர் தான் பரமபுருஷர், அதுதான் கிருஷ்ணர். ஸோ நம்ம லிமிட்டட் என்ஜாய்மெண்ட், உயிர் வாழியில் இருக்கிற ஜீவாத்மா லிமிட்டட் என்ஜாய்மெண்ட் இருக்கு. கிருஷ்ணர் நமக்கு அந்த இது கொடுத்துருக்கார். ஸோ தட் இஸ் ஒரு ஆர்டினரி ஜீவாத்மா புருஷர் அப்படின்னும் போது, பரமபுருஷர் அப்படின்னு சொன்னா கிருஷ்ணர். அது பரமபுருஷர் வேற யாரையும் குறிக்காது. பரமபுருஷர் அப்படின்னா கிருஷ்ணர் தான். ஈவன் நம்ம தேவதைகள் எல்லாரும் பாத்தீங்கன்னா புருஷர் தான். ஏன்னா அவர்கள் கடவுள் கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் தான். ஸோ உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கிறான் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் நான் சொன்னேன் இல்லையா, 5.19 வித்யாவினேசம். அது எப்போ மனதில் வச்சுக்கணும். நம்ம எல்லாரையும் சமமாக பார்க்கணும். எல்லா உயிர்களும் சமம் தான். எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை பார்க்கணும். இதெல்லாம் நமக்கு அந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரியும். ஸோ நம்ம இதுல நமக்கு தெரியுது
நம்மளுடைய ஜீவாத்மான்னு சொல்லும்போது அந்த உடல், எந்த உடலை இந்த ஜீவாத்மா ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ அதை பற்றி தான் தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு எல்லா உடல்களில் என்ன நடக்கிறது எல்லாவற்றை பற்றி நன்கு தெரியும். அதுவும் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த ஜீவாத்மா பார்த்தோம்னா நம்மளுடைய நிலை என்ன? கட்டுண்ட நிலை. நமக்கு நம்ம புலன்களில் இந்த பௌதிக ஆசைகள் நிறைந்த ஒரு நிலை. அதுதான் நம்ம யோக முறையிலும் சரி இல்ல பக்தி மார்க்கத்திலும் சரி கட்டுப்படுத்தி கிருஷ்ணர்கள் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆனா கிருஷ்ணரை இதை பாதிக்காது. ஏன்னா இந்த பௌதிகமே தோன்றி இருக்கிறது கிருஷ்ணர்கள் தான். அதுக்குதான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஜெயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜெயிலில் இந்த ரூல்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஜெயிலருக்கு தகுது. ஏன்னா இந்த ஜெயிலர் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றாரு இல்லையா? ஸோ த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஜெயிலர் அண்ட் இவங்க கன்விக்ஸ் இதுதான் வித்தியாசம். நம்ம எல்லாம் ஜட உலகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம எல்லாம் கன்விக்ஸ் மாதிரி நம்ம இந்த லிமிட்டட் ஃப்ரீடத்துல நம்மளுடைய இச்சைகளை தீர்க்கிறது வரைக்கும் வந்திருக்கோம். இந்த கிருஷ்ணர்லேருந்து தான் இந்த ஜட உலகமே, இந்த ஜெயிலே யாரு செஞ்சா யாருடைய கருணையால கிடைச்சிருக்கு? கிருஷ்ணரோட தான். அவர் தான் அவர் அதனால அவருக்கு இந்த ரூல்ஸ் இதெல்லாம் பாதகமாகாது. ஏன்னா அதை கிரியேட் பண்ணினதே அவர் தான். ஸோ இது நம்ம மனசுல கிளியர். இந்த உணர்வு நம்ம தன்னுணர்வு வரும்போது இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா புரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இதுதான் கிளியரா சொல்றேன். பக்குவமான யோகியின் பார்வை பார்த்தா சமநோக்கு. ஸோ பரமாத்மாவே எல்லா உயிர்களிலும் இருக்கிறார்கள் இல்லையா? எந்த உயிர் ஜீவாத்மா இருந்ததுன்னா அது கூட பரமாத்மாவும் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார். அது ஒரு சின்ன கொசுவானாலும் சரி, ஒரு சின்ன பாக்டீரியா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய யானையா இருந்தாலும் சரி, டைனோசரா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பரமாத்மா சொல்லும்போது, ஒரு உயிரினம் சொல்லும்போது கூட பரமாத்மாவும் வருகிறார். ஏன்னா அந்த ஜீவாத்மாவை தனியா விடுறது இல்லை. பரமாத்மாவில் எல்லா உயிர்களையும். ஸோ நம்ம இங்க என்ன பார்த்தோம்? எல்லா உயிர்களிலும் பரமாத்மாவை பார்க்கிறோம். அதே மாதிரி பரமாத்மாவில் கிருஷ்ணர் எல்லா உயிர்களையும் பார்க்கிறோம். அவர் தான் இந்த இந்த படத்துல இருக்கிறது யாரு தெரியுமா? நடுவில் இருக்கிற படம் இல்லையா? அது யாரு? க்ஷீரோதக சாய் விஷ்ணு பிரபுஜி. சொல்லுங்க, யாரு? க்ஷீரோதக சாய். அண்டங்களை உருவாக்குகின்றவர் யாரு? காரணோதக்ஷாய் விஷ்ணு. ஆமா, சங்கர்ஷ்ணர் நமக்கு காரணோதக்ஷாய் விஷ்ணு தோன்றுகின்றார். கிருஷ்ணரும் விருவாங்கம் தான் அவரு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காரணோதக்ஷாய் விஷ்ணு என்ன பண்றாரு? அண்டங்கள் எல்லாம் சிருஷ்டிக்கிறார். எப்படின்னா அவருடைய இந்த போர்ஸ் சொல்லுவோம், வேர்வை வர நம்ம அந்த முடி இருக்கிற இந்த போர்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வெளியே அப்படியே ஒவ்வொரு அண்டமா வந்துட்டு அவருடைய மூச்சு வெளியே வர டைம்ல அண்டங்கள் உருவாகிறது. மூச்சை உள்ள இருக்கும்போது அண்டங்கள் அந்த அவ்யக்த நிலைக்கு சென்று விடுகிறது. ஸோ அந்த இது ஸோ அந்த அண்டங்களுக்குள் தான் யாரு போறா? அண்டங்களுக்குள் காரணோதக்ஷாய் விஷ்ணு தான் கிரியேட் பண்றாரு. அண்டங்களுக்குள் யாரு போறா? கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு. கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு. அவருடைய தொப்புள் கொடியில இருந்து தான் பிரம்மா உருவாகின்றார். பிரம்மா உருவாகி எல்லா உயிரினங்களையும் அந்த அண்டங்கள் ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் உள்ளிலும் ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் ஒரு பிரம்மா இருக்காங்க. சின்ன நம்மளது 4 தலை பிரம்மா தான். சில அண்டங்கள்ல இதை விட நிறைய மோர் தேன் 1000 தலை இருக்கிற பிரம்மா கூட இருக்குங்களாம். ஸோ தட் இஸ் அண்டங்களுக்கு ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் ஒரு பிரம்மா தோன்றுகிறார். ஸோ இந்த காரணோதக்ஷாய் விஷ்ணு விருவாங்கம் யாரு சொன்னீங்க இப்போ? கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு. ஆமா. ஸோ ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் ஒரு கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு செல்கிறார். அங்கு சென்று அங்க அந்த ஒவ்வொரு பிரம்மாவின் வழியால் சிருஷ்டி நடக்கிறது. அந்த சிருஷ்டி நடக்கும்போது என்ன, அது பல உயிரினங்கள் எல்லாம் தோன்றுகின்றன. அந்த உயிரினங்களுக்குள் பரமாத்மாவை விரிவாங்கம் விஷ்ணுவின் விரிவாங்கம் யாருன்னா க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு. ஓகே, அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். க்ஷீரோதக்ஷாய் விஷ்ணு தான் எல்லா விரிவாங்கம் அவதாரம் எடுக்கிறது எல்லாம் அந்த அண்டங்களுக்குள் நடக்கக்கூடிய எல்லா திருவிளையாடல்களுக்கும்
யார் வழியாக நடக்கிறது? ஸ்ரீரதக்ஷாயி விஷ்ணுவாக நடக்கிறது, மூலமாக நடக்கிறது. ஓகே, இது இந்த உயிரினங்களை சிருஷ்டிக்கிறது காரணதக்ஷாயி விஷ்ணுவோடைய இது ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம இதுல இருந்து நம்ம என்ன தெரிகிறது? பரமாத்மாவில் எல்லா உயிர்களையும் பார்க்கிறது. ஸோ பரமாத்மா ஸ்ரீரதக்ஷாயி விஷ்ணு தானே இதுன்னா இல்லை, இது எல்லாரும் விஷ்ணு that is, நாராயணனுடைய விரிவாங்கு, கிருஷ்ணருடைய விரிவாகங்கள் தான். ஆல் த எக்ஸ்பான்ஷன்ஸ் ஆஃப் கிருஷ்ண. ஸோ இட்ஸ் ஆல் த சேம். அப்புறம் பரமபுருஷரான பகவானை எல்லா இடங்களிலும் ஒரு உன்னத யோகி காண்கிறான். ஸோ இந்த அறிவு இருக்கிறவர் என்னன்னு பார்க்கிறாருன்னா, அவர்களுக்கு இதை புரிந்து கொண்டு தன்னுணர்வு பெற்ற யோகி, தன்னுணர்வு பெற்ற பக்தனுக்கு என்ன தெரிகிறது? எல்லா அண்டங்களானாலும் சரி, எல்லா உயிரினங்களானாலும் சரி, எல்லா இடத்திலும் அவர் பார்க்கும்போது அவனுக்கு பகவான் தான் தெரிகின்றான். அதுதான் நம்ம இதுல இருந்து. ஸோ பரமபுருஷரான பகவான் ஒரு அன்பான அன்னையை போல எல்லா குழந்தைகளும் சமமாக நடந்து கொள்கிறார். பாருங்க, எல்லா டிஃப்ரெண்ட் மெல்லோஸ் இல்லையா? தட் இஸ் ஒரு ஃப்ரெண்டாக, தட் இஸ் ஒரு சிலவங்க அவரை சர்வீட்டர். ஹனுமான் எப்படி ராமருடன் அவர் இருக்க விரும்பினார், ஒரு சேவகனாக இருக்க விரும்புகிறார் இல்லையா? இப்ப யசோதாமா இவங்கெல்லாம் எப்படி, நந்த மகாராஜெல்லாம் ஒரு தாய் தந்தை அந்த வழியில் இருந்தாங்க. ஸோ இந்த குழந்தை வடிவில் இருக்கிற கிருஷ்ணரை அவர்களுக்கு அதுதான் வாத்சல்ய பாவம். ராதாராணி பார்த்தீங்கன்னா, இந்த கோபால்கள் அவெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர்கள்லாம் காஞ்சுகல் லவ், தட் மாதுரியம். ஸோ அவரவர்கள் கிருஷ்ணருக்கு அவரவர்களுக்கு வேண்டிய விதத்தில் அவரவர்களுடன் அன்பு கொள்கிறார் அப்படின்ட்டு நம்ம அதுல தெரியும். அதனால்தான் இப்போ கிருஷ்ணர் எந்த அளவுக்கு ஒருத்தருடன் சமமாக நின்று இல்லை அவர் ஒரு பாகுபாடும் பார்க்காமல் அவர் தோன்றி இருக்கிறார். அவருக்கு தோன்றி அவருடைய செயல்கள் என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, அது ஒரு கிளாசிக் கேஸ். அப்படின்னா இந்த இந்த மகாபாரத யுத்தத்துல கிருஷ்ணர் அவருடைய ரோல், குருஷேத்திர போர்ல கிருஷ்ணருடைய ரோல் என்ன? சாரதியா இருந்தார். ஆமா, கரெக்ட், சாரதியா இருந்தார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. சோ சாரதியா தேர் ஓட்டும் போது இந்த சண்டை நடக்கிற இடத்துல எப்படி சைலண்டாவா இருக்கும்? பேசினா கேக்குமா? சண்டை நடக்கிற இடத்துல பேசினா கேக்குமா? ஆர்டினரியா சத்தம் கேட்க, ஏன்னா உள்ள சத்தம் அது என்ன அது டஸ்ட் அப்படி இப்படி இல்லையா, அந்த மாதிரி நிலை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலையில செய்கைகள்னாலதான், தட் இஸ் ஜெஸ்டர்ஸ்னாலதான் புரியும். அது ஜஸ்ட் திரும்பி பார்த்து சொல்ல முடியுமா? தொட்டு பார்த்துனோம் அப்படி இல்லை. என்ன இந்த அவருடைய அர்ஜுனனுடைய காலில் போட்டு இருக்கிற அந்த ஷூஸ் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா அப்படியே கூர்மையா இருக்கும், பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த எல்லா செருப்பு முன்ன எல்லாம் பார்த்து ராஜாக்கள் அணிகிற செருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன கூர்மையா இருக்கும், அப்படி வரைஞ்சிருக்கும். ஸோ அந்த காலில் இருக்கிற அந்த செருப்புனால அந்த முதுகில அது தொட்டு அவர்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. லெஃப்ட்ல போனா லெஃப்ட் சைட்ல, ரைட்ல போனா அந்த மாதிரி சில நியமம் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. அது பிரகாரம் கிருஷ்ணர் தேரோட்டினார். ஸோ அர்ஜுனன் ஒரு ஜீவாத்மா, உன்னதமான ஜீவாத்மா இருந்தாலும் அவர் கிருஷ்ணர் பரமாத்மா. அர்ஜுனருக்கு தேர் ஓட்டும் போது அர்ஜுனருடைய காலில் இருக்கிற கிருஷ்ணர் இந்த மாதிரி அன்பாக நடந்து கொள்கிறார் ஒரு பக்தருக்கு வேண்டி. சோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் யாரையும் கைவிட மாட்டார், எல்லா பக்தர்கிட்டையும் சரிசமமாக அவர் நடந்து கொள்கிறார். ஆனால் அவருடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் கூட அதிகமான பிரியம். இப்போ குழந்தை வீட்டில் இருக்க எல்லா குழந்தைகளும் தாய் தந்தையருக்கு பிடிக்கும், ஆனால் சில குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எப்படின்னா அந்த குழந்தைங்களோட ரெஸ்பான்சஸ் மாதிரி இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கிருஷ்ணர் யாரையும் கைவிட மாட்டார், எல்லாரையும் கிருஷ்ணருக்கு பிடிக்கும். ஆனால் பக்தர்கள் அப்படின்னா அவர்களுக்கு அடிமையாகி விடுவார். பக்தர்கள் எது செய்தாலும் என்ன சொன்னாலும் அவர் கேட்டுருவார். அதனாலதான் அந்த பக்தி அந்த மார்க்கத்தில் இருக்கும்போது கிருஷ்ணரை நாம்
என்ன சொல்றது, அந்த கிருஷ்ணருடன் நெருங்கி இருக்கிற அந்த நிலையை நமக்கு எய்த முடியும் அப்படின்னு நம்ம ஓகே. 6.30 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. யோ மம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் சமயி பஸ்யதி தஸ்யாஹம் ந பிரணஸ்யாமி சசமே ந பிரணஸ்யதி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் எண்ணில் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஸோ நம்ம சொன்னோம் இல்லையா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா சொன்னோம் இல்லையா. இட்ஸ் சிம்பிள். என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லைன்னு சொல்லும்போது மறப்பதில்லை. அவர் ஒரு க்ஷணம் போலும் கிருஷ்ண உணர்வோடு இல்லாமல் இருப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஸோ ஒரு டிவோட்டி எப்பவும் கிருஷ்ணர் அவருக்கு டிவோட்டியுடன் தான் இருக்கிறார். அவர் டிவோட்டியை மறப்பதில்லை கிருஷ்ணர். ஸோ அதனால்தான் பிளைண்ட் ஃபேத் நம்ம கிருஷ்ணன் ஸ்ரத்தா சொல்றோம் இல்லையா. நம்ம பக்தி மார்க்கத்துல முன்னேறணும் அப்படின்னா நமக்கு பிளைண்ட் ஃபேத் இருக்கணும். கிருஷ்ணர் பகவான் மேல நமக்கு அந்த மாதிரியான என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையற்ற நிலையே இருக்கக்கூடாது. எப்பொழுதும் கிருஷ்ணரை நம்பி அவரை காப்பாற்றுவார், அவர் தான் எல்லாவற்றையும் செய்கிறார், எல்லா செயல்களுக்கும் காரணம் அவர் தான், எல்லா காரணத்துக்கும் காரணமும் அவர் தான் அப்படின்ட்டு எப்பவும் நினைக்கணும். அதனால்தான் இப்போ யோகிகள் எல்லாம் இந்த கொடூரமான இந்த காற்றில் தவம் இருக்கும்போது கூட அவர்களுக்கு ஏன் பயம் இல்லை? நம்ம முன்னாடி பார்த்தோம், முன்னாடி இருக்கிற அந்த ஸ்லோகங்கள் எல்லாம். ஏன்னா அவர் கிருஷ்ணரை நம்பி கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ மனதுல எந்த விதமான பயமும் இருக்கிறது இல்லை. ஸோ பரமாத்மா நம்முள் இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைத்துக் கொண்டு நாம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான பயமும் இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி வி ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணன், பகவானை ஒருபோது நாம் இழப்பதில்லை. யோகி நிலை என்ன காரணம்னா, யோகி என்ன பண்றாரு, அவர் அந்த நிலையில் தியானத்தில் இருந்து அவர் இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை தான் நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ பரமாத்மா அவர்கள் நிறைந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் ஒருபொழுதும் பரமாத்மாவை மறந்திருக்கிற நிலை இருப்பதில்லை. ஆனால் புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஒரு க்ஷணம் மறந்து விட்டால் கூட நம்ம கட்டுண்ட நிலைக்கு வந்து விடுகிறோம். அது ஒரு யோகியானவன் ஆனால் ஒரு உத்தமமான யோகி அந்த நிலைக்கு வருவதில்லை அப்படின்ட்டு நம்ம இதுல பார்க்கிறோம். அவருக்கு இந்த மாதிரி நிலை வரணும்னா எதனால அவர் நினைக்கும், சும்மா அப்படி அவங்க ஓகே சொல்லியிருக்கு ஸோ அதனால அப்படியே அதான் இருக்கும் அப்படின்னு பிளைண்டாவா நினைக்கிறாங்க? கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த உணர்வு, ஒரு பக்தனுக்கும் சரி ஒரு சிறந்த யோகிக்கும் சரி, அதுக்கு இந்த உணர்வு வந்துடுது. தன்னுணர்வுகள் என்ன அவர்களுக்கு தெரிகிறது, தட் இஸ் எல்லாவற்றுக்கும் காரணம் கிருஷ்ணர் தான். இந்த உலகத்திற்கு எல்லாவற்றுக்கும் ப்ரொப்ரைட்டர், ஓனர் யாரு? கிருஷ்ணர் தான். எல்லாம் அவர்கள் தான் வந்துள்ளது. இந்த நிலைமையை அவன் புரிந்து கொள்ளும் போது அவர்கள் மனதில் எந்த சந்தேகமும் வருவதில்லை. அவங்க வீழ்ச்சி அடைவதே கிடையாது. ஆனா அது இல்லாம அந்த ஸ்பெக்குலேட்டர்ஸ், அது அப்படி இருக்குமோ, எனக்கு இது தெரியாது, நான் இங்க பார்த்தது இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்பெக்குலேட் பண்றோம்னா அறிவில்லாதவர்கள் தான். எப்படின்னா ஒரு ஓமை சொல்லணும்னா, பிரபுபாத பல இடத்துல சொல்லியிருக்காரு. தட் இஸ் இந்த சூரியன் இருக்கு, சூரியன் இப்ப ராத்திரிக்கு நம்ம இந்தியாவில எல்லாம் ராத்திரி டைம் இல்லையா, அப்படி இருக்கும்போது சூரியன் இல்லை, சூரியன் இல்லை நாளைக்கு புதுசாக தான் தோன்றும் அப்படின்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது இல்லையா. நமக்கு தெரியும் இப்போ இந்த என்ன சொல்றது, இயற்கை பிரகாரம் இங்கே பிரகாசம் இல்லை, இது இன்னொரு இடத்துல பிரகாசித்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரிதான் இங்க பிரகாசிக்கிற போது இப்போ சூரியன் நான் மேல பார்க்கும்போது என் தலைக்கு மேல சூரியன் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சப்போஸ் இப்போ
யாராச்சும் பெங்களூர்ல இருக்காங்களா, இல்லை சிலவங்க ஹைதராபாத் இருந்தா அவங்க தலையில மேலே சூரியன் இருக்குன்னா, ஓ சூரியன் இங்கே தான் இருக்காரு அங்கெல்லாம் கிடையாதுன்னு நினைச்சேன்னா அவனுக்கு வந்து அந்த அறிவு கிடையாது, போதிய அறிவு இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் பக்தி உணர்வு, கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்களுக்கு இந்த ஜட பௌதிக உணர்வில் இருக்கிறவர்களுக்கு இதை பத்தி புரியாது. அது நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவர்கள் எல்லாம் ஸ்பெகுலேட்டர்ஸ். அது இது நான் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு தெரியும் தட் இஸ் ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு லிவிங் என்டிட்டி வந்து நம்ம அது லிவிங் என்டிட்டிஸ்ல மனித பிறவி தான் உயர்ந்ததுன்னு சொல்றோம். அந்த மனித பிறவிக்கு அந்த 4 டிஃபெக்ட் இருக்குன்னு தெரியும் இல்லையா? இந்த 4 டிஃபெக்ட் என்னன்னு யாரும் சொல்ல முடியுமா? மனித பிறவியின் 4 டிஃபெக்ட் என்ன ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. நீங்க பிரபுஜி. ஆரம்பத்துல சொன்ன பிரபுஜி. அரே சொல்லுங்க மாதாஜி, எல்லாரும் ஒவ்வொன்று சொல்லுங்க. புலன்கள் குறைபாடு. புலன்கள் குறைபாடு இல்லையா? பார்ப்பது வந்து எதுவுமே வந்து ஃபுல்லா அது உண்மையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கேட்கறதும் உண்மையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? புலன்களுக்கு குறைபாடு. கரெக்ட். அப்புறம் ரெண்டாவது ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாயை by illusion. பை இல்லூஷன். கரெக்ட். மாயில் இருக்கிறது இல்ல, பார்க்கறது எல்லாம் வந்து அது உண்மை நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. அது வந்து அது உண்மை தோற்றம் பார்க்கறதெல்லாம் வந்து இது கிடையாது, அது மாயை தோற்றம். காணல் நீர் மாதிரி இல்லையா? காணல் நீர் இருக்க மாதிரி திருக்குறங்க நான் போனா காணல் நீர் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி. ஓகே. அப்புறம் அப்புறம் இன்னும் 2. we making mistakes பிரபுஜி. கரெக்ட். நம்ம வந்து தவறு செய்தல். மனிதனுக்கு தவறு செய்யக்கூடிய அந்த ப்ரொபென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நமக்கு எல்லாம் தெரியாது இல்லையா? கடவுள் கிடையாது. நம்ம கண்டிப்பாக தவறுகள் செய்வோம். ஓகே. அப்புறம் மந்த புத்தி. சீட்டிங் பிரபுஜி. சீட்டிங். சீட்டிங் கரெக்ட். பிரபுஜி. சீட்டிங். கரெக்ட். சீட்டிங். ஏன்னா சென்சஸ் ஆர் இம்பர்ஃபெக்ட், ஆமா மேக்கிங் மிஸ்டேக்ஸ் இஸ் illusion, சீட்டிங் சொல்லிருக்கீங்க சீட்டிங். பிரபுஜி. ஆமா கரெக்ட். சீட்டிங். மனிதனாக பிறந்த வந்து சீட் பண்ண பார்ப்பான். ஏன்னா வந்து தனக்கு வந்து தான் தான் எல்லாம் செய்யணும், அந்த அகந்தை எல்லாம் மனசுல இருக்கும். அது மட்டும் மற்றவங்களோட தான் இதா இருக்கும். இல்ல வந்து நான் உண்மையா சொன்னா எனக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மனுஷன். அப்படி இருக்கும்போது அந்த சீட்டிங்கும் இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து இந்த மனிதனுக்கு இந்த லிமிட்டட் ஃப்ரீடம் சொல்றேன். கடவுள் நமக்கு வந்து அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு, இந்த சுவாதந்திரம் கொடுத்திருக்காரு. ஒரு அளவுக்கு, ஒரு அளவான சுவாதந்திரம். அது வந்து நம்ம அதுக்கு அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த சுவாதந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து கிருஷ்ண வழிபாட்டுக்கு நம்மளுடைய ஆன்மீகத்தில் முன்னேற பார்க்கணுமே தவிர பௌதீகத்தில் முன்னேறதுக்கு அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் யூஸ் பண்ணக்கூடாது. பௌதிக இச்சைகளை வந்து நம்ம என்ன சொல்றது ஃபுல்ஃபில் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணான்னா அவன் வந்து அன்இன்டெலிஜென்ட் ஃபெலோ. இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் கையில கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, அதை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடுறவன் நம்ம என்ன நினைப்போம்? அது மாதிரிதான் நமக்கு வந்து இந்த மனித பிறவி பெருத்திருக்கு. அரிதான ஒரு பிறவி மனித பிறவி, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மற்ற உயிரினங்களை விட மனித பிறவி தான் உன்னதமான பிறவி. அந்த உன்னதமான பிறவி கிடைத்திருக்கு, அந்த உடல் கிடைத்திருந்தும் கூட அதை நம்மளுடைய உண்மையான நிலையை அடைவதற்கு உபயோகிக்காமல் அதை வீணடித்தால், பௌதிகத்தில் நம்ம வந்து மூழ்கி அதனை வீணடித்தால் என்ன ஆகும்? அவனுக்கு போதிய அறிவு இல்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு வந்து நம்மளுடைய இந்த இதில் வேதங்கள்ல இருந்தும் சரி, உபனிஷத்துகள் இருந்தும் சரி, குருக்கள் இருந்தும் சரி, அவர்கள் எல்லாம் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள், வேதங்கள் வழிகாட்டுகிறது. ஆனா அதை வந்து அதை நம்ம புறக்கணித்து நம்ம வந்து நம்ம மனதை, பார்வையை வந்து சினிமா இல்லை இந்த மாதிரி இருக்கிறதுலையும், அதே மாதிரி கேளிக்கைகளில் நம்ம உணர்வனை நம்ம செலுத்தி இந்த மாதிரி இருந்தோம்னா என்ன ஆகும்? ஒரு காலம் முன்னேற முடியாது. அப்படி இருக்கும்போது பகவானே நமக்கு கிடைப்பாரா? கண்டிப்பாக கிடைக்க மாட்டார். அவரை இழந்துதான் இருப்போம் நம்ம. அவனை அந்த மாதிரி இருக்கவங்க யோகின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது. அதுவும் இப்ப யோக முறை நம்ம அன்னைக்கு மாதாஜி கூட கேட்டாங்க, அந்த யோக முறை வந்து பார்த்தா உடற்பயிற்சி மாதிரி நிற்குமே தவிர ஒரு யோக நிலைக்கு அந்த யோகிகள், அப்ப நம்ம யோகத்தை நமக்கு இப்ப கற்றுக் கொடுக்கிறவர்கள் நம்ம மனதினை ஒரு யோகி நிலைக்கு நமக்கு அடைய வழிவகுக்கிறதே கிடையாது. ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம ஒரு பக்தியில் இருக்கிறவங்க தான் புரியுமே தவிர எல்லாருக்கும் அது புரியாது. அதே சங்கர பிரபுஜி சொல்ல வந்தீங்களா?
இன்னும் இல்லைங்க பிரபுஜி. ஓகே ஓகே. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாம் வந்து ப்ரூவ் பண்றதுக்கு முடியும். இது வந்து சும்மா சயின்டிஃபிக் லேபரட்டரி கிடையாது. எனக்கு இது ப்ரூவ் பண்ணாதான் நான் வந்து புரிஞ்சுக்குவேன்னு சொன்னா வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர்களுடைய மனநிலை வந்து வேற என்னன்னு பார்த்து. ஏன்னா அவர்களுக்கு வந்து தான் வந்து கிருஷ்ணரை விட பெரியவன் எனக்கு அந்த அகந்தை இருக்கும் பொழுது அப்போ நமக்கு ஒன்றும் அதற்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் செய்ய. ஆனால் காலப்போக்கில் அவர்களும் வந்து திருந்துவார்கள். அவர்களுக்கும் வந்து அந்த அறிவு வரும் பொழுது அவர்களுக்கும் அந்த உணர்வு வந்துவிடும். அதனால்தான் பகவத்கீதையிலே சொல்லியிருக்காரு இல்லையா கிருஷ்ணர். இப்போ வந்து பல கோடி பல லட்சங்களான பல லட்சங்களான இவங்க தட் இஸ் டிவோட்டிஸ் இருந்தாலும் தேர் ஆர் மோர் தேன் மில்லியன் டிவோட்டிஸ் தேர் ஒன்லி ஒன் சரண்டர் டு மீ அப்படின்ட்டு. பல லட்சங்கள் டிவோட்டிஸ் இருந்தால் கூட அதுல வந்து குறைவானவர்களே அவருக்கு சரணடைகிறார்கள் அப்படின்னு கிருஷ்ணரே பகவத்கீதையில சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற கலிகாலத்துல நம்ம அதை வந்து ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனா நம்ம என்ன செய்யணும்? நம்ம கடமை சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரி நமக்கு தெரிஞ்சதை அப்படியே நம்ம குருக்கள் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம் அதை வந்து நம்ம 4 பேருக்கு சொல்லி கொடுத்தா அந்த வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களுக்கு வந்து இந்த பக்தியில் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வரும். அதுதான் நம்மளுடைய கடமை. அது நம்ம புரியும். அதான் கிருஷ்ணர் என்று எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இது கிருஷ்ணர் உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கை என்ன? இதுதான். வித்வுட் கிருஷ்ணா நத்திங் கேன் ஹேப்பன். இல்ல, எவ்ரி திங் இஸ் டியூ டு கிருஷ்ணா. எல்லாம் கிருஷ்ணர் என்று எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே எல்லாவற்றும் இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். இதுதான் கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கை. கிருஷ்ணர் தான் அனைத்திற்கும் பகவான். நோபடி இஸ் ஈக்குவல் டு ஹிம் ஆர் அபவ் ஹிம். அந்த இது நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இங்க இது வந்து இந்த இதுல வந்து இப்போ காரணோதக்ஷாய் விஷ்ணு படம் பார்க்குறோம். இங்க இந்த அண்டங்களை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்து இந்த படம் யார் தெரியுமா? இங்க பாருங்க, தட் இஸ் இந்த கவ் இது பண்றாரு இல்லையா, இவங்களை இது பண்ண சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க. ஆனால் பேக்ல இருக்கவங்க பாத்தீங்க 2 பேரு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக குணத்தில் ரஜகுணத்தில் இருக்கிறவங்க. ஸோ அது வந்து நமக்கு இதுல வந்து தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த இதுல பார்க்கும்போது இந்த நிலையில இருக்கும் பொழுது பகவானை ஒருபோதும் இழப்பதில்லை. அந்த நிலையில இருக்கும்போது நம்ம வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்? அந்த அப்படி இருக்கிற ஒரு பக்தனுக்கு கிருஷ்ணர் வந்து எல்லாம் ஆகிவிடுகிறார். எல்லாம் அவர் தான். எது நடந்தாலும் அவர் தான். ஸோ அவர் இன்றி எதுவுமே இல்லை அப்படின்ற அந்த நிலையில அதுதான் ஒரு சிறந்த யோகியினுடைய நிலையம். அதை நம்ம பார்த்தோம். ஓகே. ஏன்னா அவர் மனதில் இருக்கிற பரமாத்மாவை முன்னில் நிறுத்தி அந்த பரமாத்மாவில் லயித்து விட்டு அந்த பரமாத்மாவினால் அவன் இன்பம் அடைகிறான். அப்படி இருக்கும் பொழுது பரமாத்மா மனதில் நிறைந்திருக்கும் பொழுது பரமாத்மா இல்லாமல் அவருக்கு பணிவிடை செய்யாமல் அவரில் அவரு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவருக்கே அர்ப்பணித்து செய்யாமல் அவரால் இருக்க முடியாது. அப்படிதான் ஒரு உன்னத யோகி ஆகிறார். ஆனால் வந்து அந்த மாதிரி இல்லாமல் சில யோக பயிற்சி செய்து சித்திகளை பெற்று பரமாத்மாவை நினைக்கவில்லை என்றால் அவர்கள் அசுரர்கள் ஆகிவிடுகிறார். அசுர குணம் வந்து விடுகிறது. அதுதான் நமக்கு தெரிகிறது. இந்த ராவணனா இருக்கட்டும், ஹிரண்யகசிபுவா இருக்கட்டும், அவங்களுடைய நிலை என்ன? அவர்களும் யோக பயிற்சியில் இருந்தாங்க, யோகிகள் தான். அவங்க வந்து கடின தவம் செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய குறிக்கோள் என்ன? சித்தி. அவர்கள் வந்து பலம் வேண்டும் சொல்லி மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலை அவர்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு செய்யும்போது என்ன, அது அசுர குணம் ஆகிவிட்டது. ஸோ அவர்களுக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல முன்னேற்றம் உண்டா? கண்டிப்பாக கிடையாது. இது நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம். ஓகே. ஸோ செக்ஷன் 31-32 என்ன? பக்குவமான யோகிகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்ட்டு யார் வாசிக்கிறீங்க?
ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி. ஓகே, சங்கரன் பிரபு வாசிச்சுட்டு மாதாஜி அடுத்தது வாசிச்சிருங்க. ஓகே ஆ ஓகே ஓகே பிரபுஜி. ஓகே பிரபு. சர்வபூதஸ்திதையோ மாம் பஜத்யேகத்வமாஸ்திதः சர்வதா வர்த்தமானோபி சயோகி மயி வர்த்ததே. பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலைக்கிறான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 32 வாசிச்சிருங்க. ஓகே 31 அவங்க 30 இல்ல 31 முடியட்டும். ஓகே ஓகே 31ல நம்ம என்ன பார்க்கிறோம்னா ஒரு பக்குவமான யோகிகளின் உணர்வு. அவர்கள் உணர்வு எப்படி இருக்கு? அவர்கள் என்ன நிலை என்ன? பரமாத்மாவின் மூலம் கிருஷ்ணரை பார்க்கிறார்கள், கிருஷ்ணரை காண்கிறார்கள், கிருஷ்ணரை உணர்கின்றார்கள். ஏன்னா அவர்களுக்குள் கிருஷ்ணரை தான் அவர்கள் நினைத்து தியானம் செய்கிறார்கள் இல்லையா? அது ஒரு நிலை. இரண்டாவது நிலை என்னன்னா, கிருஷ்ணர் அனைவரது இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மாவை வசிக்கிறார். அது நமக்கு அந்த உணர்வு வருகிறது. பிகாஸ் கிருஷ்ணர் வேற எங்கும் தேட வேண்டியதில்லை. கிருஷ்ணர் ஒவ்வொருத்தருக்குள்ளும் பரமாத்மா நிலையில் அவர் எல்லா உயிர்களும் இருக்கிறார். அது அப்போ சொன்ன மாதிரி ஒரு சின்ன உயிரான ஒரு பாக்டீரியாக்குள்ளும் அப்படித்தான், ஒரு பெரிய டைனோசர்களும் அப்படித்தான். ஸோ அனைவரது இதயத்துக்குள் வீட்டிற்கும் பரமாத்மாவிற்குள் வேறுபாடு இல்லை. எப்படின்னா ஜீவாத்மாக்கள் தான் ஒவ்வொரு உடல்ல எடுக்கும் பொழுது அவர்களுக்கு வேறுபாடு உண்டு. ஏன்னா அவர்களுடைய அந்த கர்ம பலனை அனுபவிக்க வேண்டும். அவர்கள் இச்சையை பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் ஒவ்வொரு உருவம் உண்டு, ஒவ்வொரு உடல் உண்டு. ஆனால் பரமாத்மா அந்த மாதிரி கிடையாது. அவர் எல்லா உயிரினங்களுக்குள்ளும் வீற்றிருக்கின்றார். அந்த பரமாத்மாவுக்கு வேறுபாடு கிடையாது அப்படின்ட்டு நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகே, இவ்வாறு இந்த மாதிரி உள்ள நம்ம உணர்வு பெற்ற பிறகு அவன் பரம புருஷன் பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகிறார். ஸோ அந்த நிலை வந்தால்தான் பரமாத்மா பகவானுக்கு சேவை செய்ய முடியும். அந்த நிலை வராமல் அப்போ சொன்ன மாதிரி நம்ம கேள்விகள் மனதில் ஐயம் கொண்டால், இல்ல கேள்விகள் இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் இருந்தால், அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது அவர்களுக்கு இந்த உணர்வு வராது. ஏன்னா அவர்கள் மனது ரொம்ப டிஸ்டர்ப் இருக்காது. அவர்கள் மனது சஞ்சலப்படுகின்ற மனதா இருக்கும். ஏன்னா அவர்கள் பௌதிகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறாங்க? கிருஷ்ணரும் அந்த ஜீவாத்மாவும் ஒன்றே. இல்லை நான் கிருஷ்ணரோட பெரியவன், இப்போ அவர் சயின்டிஸ்ட், இல்லை நான் நிறைய டிகிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு தான் கூடுதல் அறிவு இருக்கு. ஸோ அந்த அறிவு கிருஷ்ணருக்கெல்லாம் கிடையாது. அவர் கடவுள்னா எங்க ப்ரூஃப் எங்க? இல்லை இவங்க வேதத்தில் தான் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் சொன்னது எப்படி உண்மைன்னு எடுக்க முடியும்? இது என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்லாம் கேட்டா ஒன்று டைம் வேஸ்ட்டு, ரெண்டாவது அவனுடைய அறிவு. அவனு அகந்தையில் இருக்கிறான், தான் கிருஷ்ணரை விட பெரியவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி உணர்வில் இருக்கிறவர்கள் எப்படி பகவானை வணங்க முடியும்? எப்படி கிருஷ்ண உணர்வை பெற்று இந்த லிபரேஷன் அவர்களுக்கு கிடைக்க முடியும்? அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும், இந்த நிலை மனிதன பிறவி எப்படி கிடைத்தது, இந்த உருவம் நான் ஏன் எடுத்தேன், இதற்கு அப்புறம் என்ன அப்படின்ட்டு ஒருவனுக்கு புரிஞ்சா அவனுடைய ஒருவனுக்கு இந்த வேதங்கள் வழியாகவும் குருக்கள் வழியாகவும் இந்த அறிவு படிப்பினை இல்லை என்றால் அவன் என்ன நினைத்து கொண்டிருப்பான் மனதுல? அவன் எது நினைத்தாலும் அது ஒரு சூன்யம் தான். ஏன்னா அதுல அளவு இது கிடையாது. பிகாஸ் தெர் இஸ் நோ ப்ரூஃப், தெர் இஸ் நோ பேசிஸ் இல்லையா? இப்ப நான் ஓகே இங்க சூரியனுக்கு நான் நடந்து போக முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை விட முட்டாள் யாரும் கிடையாது இல்லையா? ஏன்னா சூரியன் போட வெப்பம் இருக்கும். அதில் நடந்து போனா ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோமீட்டர் நான் நடக்க முடியும்? சூரியன் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது? நான் அந்த மாதிரி ஏன்னு சொன்னேன்னா எனக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஓ இவனுக்கு இவன் ஒரு மாமுடன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான்.
ஸோ இப்போ தான் இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலேஜஸ் ஸ்கூல்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்ம எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து வீட்டில இருந்து வைங்க குழந்தைக்கு கொஞ்சம் என்ன இந்த நல்லது கெட்டது எல்லாம் தெரிய வரும் டைம்ல பார்த்தோம்னா எத்தனை பேர் வந்து அவர்களுக்கு வந்து இந்த வேதங்களை பற்றியோ இல்ல இந்த பகவானை பற்றியோ சொல்லி கொடுக்குறாங்க. கண்டிப்பா நிறைய வீட்டுல இருக்கிறது கிடையாது இந்த கலிகாலத்துல. அப்ப என்ன அவர்களுக்கு தெரியறது இல்லை, அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியறது இல்லை. மற்ற மதங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்து வந்து கொண்டு போய் அவங்களுக்கு வந்து அவங்க மதத்தை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் இந்து மதத்துல பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல நடக்கிறது கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, அவர்களுக்கு ஏன் எதனால் என்ன அவர்களுடைய கடமை அந்த இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றது கிடையாது. என்ன பிளைண்டா வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். வெஸ்டர்ன் கல்ச்சர்னு பார்த்தா அங்க இருக்கிற அந்த கல்ச்சர் அவ்வளவு ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ அந்த அது நமக்கு தெரிஞ்சதுதான். அவர்களே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அவர்களே சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்த வர்ணாசிரம முறை பழகிறது கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து கேஷுவலா வந்து இருக்கிற மாதிரி நிலை. இப்ப அதுதான் வந்து இந்தியால வந்து அதை தழுவி விட்டோம் நம்ம. இதற்கு முன்னாடி இப்ப நான் வந்து நியர்லி அபவுட் 50 இயர்ஸா நான் வந்து ஐ பீன் டிராவலிங் அண்ட் ஐ பீன் மீட்டிங் பீப்புள் எல்லாம். ஸோ அந்த டைம்ல எல்லாம் வந்து பர்டிகுலர்லி 35 இயர்ஸா வந்து வெரி எக்ஸ்டென்சிவ் டிராவல் எனக்கு வந்து என்னுடைய ப்ரொஃபஷனல் எல்லாம். அப்ப அவங்க சொல்லுவாங்க இந்தியா உங்களை மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா திடீர்னு டைவர்ஸ்ன்றுவாங்க. திடீர்னு அப்பா குழந்தை வந்து அப்பாவை பார்க்க வேணும்னா வந்து இது டேக் அப்பாயின்மெண்ட் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிலை இருந்து அப்பெல்லாம் அதை பார்த்து கேலி செய்வோம் நம்ம என்னப்பா அப்படின்ட்டு. இப்ப பார்த்தா நம்மளுடைய சமுதாயத்தில் அதான் நடக்குது, இந்தியால இருக்கிற சமுதாயத்திலும் அதான் நடக்குது. இப்ப நான் வந்து இப்ப முன்ன பார்த்தா நான் என்னுடைய எங்க அப்பா அம்மா தனியா இருந்தேன், இப்ப வேற என்ன இடத்துல வேலையில் இருந்தேன்னா அப்போ அப்பா அம்மா வீட்டுக்கு போறதுக்கு கூட வந்து இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க, இப்போ இது கேட்கறாங்க, கன்வீனியன்ஸ் கேட்கறாங்க. பிரதர் வீட்டுக்கு போறதுக்கு அப்படித்தான் இல்லையா, அதெல்லாம் நடக்குது. இப்போ ரொம்ப கண் கூட பார்த்துட்டோம். ஏன்னா இப்போ வந்து நினைச்சுக்கிறாங்க ஓ இந்த நியூக்ளியர் ஃபேமிலி இப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப அத்தியாவசியம் கிடையாது. இப் வென் யூ ஆர் க்ளோஸ் ஆர் வென் யூ ஆர் பிளட் ரிலேஷன் வென் யூ ஆர் அந்த டைம்ல வந்து போவோம். ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு முன்னாடிலாம் அப்பாயின்மெண்ட் வச்சுட்டா போவோம், நீ ஃப்ரீயா இருக்கியா நான் வரேன்னு சொல்லிட்டா போவோம், நேராக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம். அப்போ வந்து அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க பேரண்ட்ஸ் நம்மளையும் அவங்க குழந்தை மாதிரி தான் அவங்க ஆதரித்து எல்லாம் செய்வாங்க. என்னுடைய ஏஜ் குரூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சர்வசாதாரணம். ஒரு தீபாவளி இல்லை வேற ஏதாச்சும் இப்போ சில கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் போனா நான் அவங்க பண்டிகைக்கு பார்த்து அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் வந்து எப்படி அவங்க அந்த நமக்கு இது பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஆட்டிடியூட் தான் நம்ம மேலேயும் இருக்கும். ஆனா இப்போ அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. நான் எல்லாம் கண் முன்னாடி பார்த்தது இதெல்லாம். ஆனால் இப்போ வந்து ஏன் அதெல்லாம் வந்து அப்படியே மலிந்து போய்விட்டது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நம்மளுடைய ட்ரெடிஷன் கல்ச்சர்ல இருந்து மாறுபட்டு வெஸ்டர்ன் கல்ச்சர் தழுவ பார்த்துக்கிட்டோம். அதுதான் வந்து பெரிய. ஆனா கேட்டா வந்து எல்லாரும் ஓ அது பெரிய கல்ச்சர், பெட்டர் கல்ச்சர், அது அப்படி இப்படிட்டு வாதிக்க வருவார். ஸோ அந்த வாதத்தில் நம்ம வந்து பங்கேற்பது வந்து அறிவில்லாது. வெள்ளை கலர் காமிச்சு இதுதான் ப்ளூன்னு ஒருத்தன் சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும், அவனுக்கு அதுதான் தெரியும் சொல்லி நம்ம பேசாம தான் இருக்க முடியும். அவனுக்கு எப்பாச்சும் வந்து அதோடைய அறிவு வரட்டும் அப்படின்ட்டு நம்ம பிரார்த்தித்து நம்ம சொல்லி கொடுக்கலாம் வேண்டாம், அவ்வளவுதான். அதுதான் வந்து அந்த உணர்வு ரொம்ப தேவை. பரமபுருஷரை பற்றி பகவானை பற்றியுள்ள அறிவு இருந்து நமக்கு அந்த உணர்வு வரும்பொழுது நம்ம வேற எதுவும் செய்ய மாட்டோம். பகவானை நம்ம வந்து கண்டிப்பா பகவானை சரணடைவோம், பகவானுக்கு சேவை செய்வோம். இன்னைக்கு காலைல கூட நாம சத்குருஜி கிளாஸ்ல வந்து இந்த சொல்லிட்டு இருந்தேன். எப்படின்னா ஒருத்தன் வந்து ஒரு தட் இஸ் ஒரு இது ஒரு குருவுக்கு சேவை செய்யணும்னா முன்னெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் வரணும், வீட்டில் வந்து இன்வைட் பண்ணோம் அப்படி வந்தா நம்ம எப்படி வந்து நம்ம இது பண்ணுவோம், அவர்களுக்கு வந்து ரொம்ப பவ்யமா தட் இஸ் அவங்கள வர இது பண்ணி தண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து நல்ல உணவு எல்லாம் கொடுத்து இப்போ நிறைய வீட்டில் நடக்குது, இது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் பண்ணி அவருக்கு அந்த ஸ்பெஷல் இது கொடுத்து நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி தான் வந்து முன்னெல்லாம் ஒரு சன்னியாசி வீட்டுக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பெரிய இதாக நம்ம எடுத்துட்டு அதெல்லாம் பண்ணுவோம். நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சன்னியாசிகள் வந்து அந்த மாதிரி கிடையாது, ரெண்டாவது சன்னியாசிகள் வந்து உணர்வு இல்லை,
இந்த சாது சங்கத்தில் இருக்கவர்களுடைய வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க தவிர வெளியே போறது கிடையாது. கண்டிப்பா அது கிடையாது. மூன்றாவது பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து இந்த அவர்களுடைய எதிர்பார்ப்பு வந்து மீட் பண்ண முடிய மாட்டாங்க. நிறைய பேர் வந்து அவங்க வீட்டுல வந்து இந்த ஃபேமிலி ஃபுல்லா வந்து அந்த உணர்வுல இருக்க மாட்டாங்க. சிலவங்க மட்டும் இருப்பாங்க. So, அதனால வந்து அது ட்ரங்கேட்டட் ஆகும். So, அந்த மாதிரி நிலையும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கலிகாலத்தினுடையது. மெயின் ரீசன் என்னன்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் நம்மளுடைய கல்ச்சரையும் நம்ம மறந்துடும். அது கூடாது. அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த பக்தி தொண்டில் இருக்கிறதுனால நம்மளுடைய குழந்தைங்களுக்கோ இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸுக்கோ கிராண்ட் சில்ட்ரனுக்கோ நம்மளே சார்ந்தவர்கள் அட்லீஸ்ட் நம்ம சொல்லலாம், சொல்லி சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ டிவோட்டீஸாக இருக்கோம். ஆனால் மற்றவங்க இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்மளுடைய இந்த எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து நடத்துகிறோமோ அதை வந்து ஒரு மாதிரியை வச்சு அந்த மாடலை வச்சு அவங்க தே வில் ஆல்சோ சேஞ்ச். ஸோ அதற்கு நம்ம வந்து இந்த கரெக்ட் இந்த ஆப்ட் திங்ஸ் இல்லையா, சரிவர இருக்கிற அந்த செய்கைகளையும் சரி, அது சரிவர நம்ம வந்து அந்த ஆப்டா இருக்கிற கருத்துக்களை நம்ம எடுத்து உரைக்கணும். அது இல்லாம நம்ம சிலவங்க என்ன நினைச்சுக்கோ, அவங்க சொன்னா அவங்களுக்கு புரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் எப்போ ஒண்ணு சொல்லுவேன் என்னன்னா, there is never a bad teacher. சாரி, there is never a bad listener. There is only a bad teacher அப்படின்னு. எப்படின்னா டீச்சர் ஆனவங்க வந்து நம்ம சொல்ல மத்தியம அதிகாரி நிலைக்கு கீழே வரும்போது குரு வந்து அந்த ஸ்தானத்து வந்து குரு வந்து அந்த சிஷ்யர் இல்ல வந்து யாருக்கு நம்ம எடுத்துரைக்கிறோமோ அவர்களுக்கு புரியிற நிலையில் எடுத்துரைக்கணும். ஆனால் எப்படி ஒரு கண்டிப்பா மந்த புத்தி இல்ல கண்டிப்பா வந்து ஏத்திஸ்ட் எதிர்மறை கொள்கையை கொண்டவர்கள் அவர்கள்ட்ட போய் பேசி பிரயோஜனம் இல்லை. தலையை போய் நம்ம சேவத்தில் இடிக்க முடியாது. ஆனால் வந்து சிலவர்கள் வந்து பக்குவ நிலையில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நிலையில் எடுத்து சொன்னால் கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு புரியும். அதுதான் நம்ம ப்ரீச்சிங்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ப்ரீச்சிங் இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய தமிழ் கூட அவ்வளோ ஃப்ளூயண்டாக இருக்காது. இப்போ அப்போ தர்ணேஸ்வரி மாதாஜி ராதிகா மாதாஜின்னு சொன்னாங்க, நோ யூ கேன் டேக் ஜஸ்ட் கோ, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து பல்ராமர் அந்த இது கொடுப்பாரு, ஜஸ்ட் யூ கோன் டூ அப்படின்ட்டு. நான் இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஐம் ட்ரைங் டு கம்யூனிகேட் டு ஆல் ஆஃப் யூ. ஸோ அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நமக்கு தெரிஞ்சது வந்து நம்ம குருக்கள் நமக்கு சொல்லி கொடுத்ததை நமக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அதுக்கு என்ன எல்லாத்துக்கும் பேஸ் என்ன, உணர்வு. பரமபுருஷர் பகவான் அவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அந்த உணர்வு வந்து அந்த உணர்வில் நம்ம வந்து எடுத்துரைக்க வேண்டும். அந்த நம்மளும் வந்து நம்ம குருக்கள் நம்ம என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க, நம்ம வேதங்கள் என்ன சொல்லி அந்த முறையில் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். ஓகே, அதுதான் இவ்வாறு உணர்ந்த பெண் அவன் பரமபுருஷ பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகிறான் அப்படின்ட்டு பார்க்கணும். ஓகே, 6.32 யார் மாதாஜி வாசன் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्णा। आत्मौपम येन सर्वत्र समं पश्यति योर्जुन सुखं वा यदि वा दुःखं स योगी परमो मतः। அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுகதுக்கங்களையும் தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். ஸோ இதுல நமக்கு என்ன தெரியுது, யோகி நிலையை வரும்போது ஹீ செல்ஃப்லெஸ் இல்லையா? ஒரு யோகியானவன் தன்னுடைய சுகதுக்கங்கள் மட்டும் வந்து அவன் பார்ப்பதில்லை, அதுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் யோகியோட நிலை என்ன, ஸ்திரதிர் முனி அப்படின்ட்டு. அப்படின்னு என்ன, அவர்கள் வந்து ஃபிக்ஸட் கடவுள் மேல அவர்கள் கடவுளை நினைத்துக் கொண்டு அவர்களுக்கு சுகமோ துக்கமோ எதுவும் பாதிக்கிறது கிடையாது. ஆனால் அவர்களுக்கு மற்ற உயிர்களுடைய சுகதுக்கங்களை வந்து தன்னுடைய மாதிரி அவர் கருதுகிறார். ஸோ நம்ம நினைக்க கூடாது, ஓ ஒரு முனிவன் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம்,
ஒரு யோகியான் சிறந்த யோகிக்கு வந்து சுகத்தையும் வந்து அதனாலையும் பாதிக்கப்படுறது இல்லை, துக்கத்தினாலும் பாதிக்கப்படுறது இல்லை. ஸோ அதனால இந்த சோகத்தின் பிறகு நம்ம வந்து மற்றவர்களுக்கு சுகமோ துக்கமோ கிடைச்சா அதை வந்து சாதனைப்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. அது இல்லை அதோட அர்த்தம். அர்த்தம் என்ன? மற்ற ஒரு உயிரினங்களுக்கு சுகமோ துக்கமோ அதுக்கு ஏற்பட்டால் உள்ள நிலை என்ன அப்படின்ட்டு புரிந்து கொண்டு அவன் அதற்கேற்ப செயல் செய்கிறான். அப்படின்னா என்ன? மற்ற உயிர்களை வந்து மற்ற உயிர்களுக்கு துரோகமோ இல்லை மற்ற உயிர்களுக்கு தீய வினைகளோ எதுவுமே அவன் செய்வதில்லை. அவன் தன் புலன்களை கட்டுப்படுத்தி கொண்டு மற்ற உயிர்களுக்கு எந்த விதமான ஒரு தீங்கோ எதுவும் செய்வதில்லை. மற்ற உயிர்களுக்கு அவனால் நன்மை செய்ய முடிந்தால் அது செய்வானே தவிர தீங்கை செய்வதில்லை. ஏன்னா அவன் தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறான். அது வந்து யாரும் சொல்லி கொடுத்துட்டு இல்லை, அவன் வந்து என்ன சொல்றது, எம்பத்தி இல்லையா? எம்பத்தின்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல. ஸோ இஸ் ஃபில்ட் வித் எம்பத்தி. அது வந்து நம்ம இதுல இருந்து உணர்கிறோம். எப்படின்னா ஒருவன் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கும்போது பர்ஃபெக்ட் யோகி ஆகிறான். கிருஷ்ணா கான்சியஸ்னா என்ன? அவன் வந்து மற்றவருடைய துக்கங்களையும் அவர்களுக்கு எந்த செய்கைகள் வந்து செயல்களினால் அவர்களுக்கு சந்தோஷம் தருமோ அதை செய்வது எல்லாம் அவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது என்ன? கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து ஒருவருக்கு துக்கம் எதனால வருகிறது சொல்ல முடியுமா? துக்கத்தின் காரணம் என்ன? பௌதிக செயலில் ஈடுபடுவது, புலனின்ப செயல்கள், கட்டுண்ட ஆத்மாவாக இருப்பது, புலன்களை திருப்திப்படுத்துகின்ற செயல் ஈடும்போது பௌதிக வாழ்க்கையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா துக்கம் வருது, துன்பம் வருது. எக்ஸாக்ட்லி. வேற ஏதாச்சும் மாதாஜிஸ் சொல்ல விரும்புறீங்களா? ஆட் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி ஆசை பிரபுஜி, ஆசை. கரெக்ட். ஆசை நம்மளுடைய ப்ரீவியஸ் கர்மாவும் இருக்கலாம். ப்ரீவியஸ் கர்மா. ஓகே, கரெக்ட். ஸோ ஒருவன் ஒரு குணம் நம்ம பார்த்தோம், ஒருவனுடைய செயல்கள் எல்லாம் வந்து அவனை எப்படி வந்து அந்த செயல்களை செய்கிறான்னா அந்த முக்குணங்களுடைய ஆற்றல்னால அப்படின்னு பார்க்கிறோம். அந்த முக்குணங்களோட ஆற்றல்னாலன்னு சொல்லுவோம். நம்ம மனது நீங்க சொன்ன மாதிரி இச்சை, முதல்ல இச்சை வருது, டிசையர்ஸ் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த ப்ரீவியஸ் கர்மனால சில செயல்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் உண்டு. ஆனால் இதற்கெல்லாம் நமக்கு தெரியும், கிருஷ்ணரை நினைத்து கொண்டு கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யும் போது இது எதுவும் பாதகமாகாது இல்லையா? ஸோ ஒருவருடைய டிஸ்ட்ரெஸ், இந்த கவலைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, துக்கத்துக்கு காரணம் என்ன? மெயின் ரீசன் ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. தட் இஸ் கிருஷ்ணரை மறந்திருக்கிறது. கிருஷ்ணரை மறந்தால் கண்டிப்பா துக்கம்தான். கிருஷ்ணரை நம்ம மறக்காமல் அவருக்கு சேவை செய்யும் போது நம்மளுடைய பாவ செயல்கள் கூட வந்து அதனுடைய அந்த ஊர்ஜம் வந்து குறையும். அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய யார் சொல்றா? நம்மளுடைய வேதங்கள் சொல்கிறது. இப்ப நம்ம இது விஸ்வோபனிஷத் படிக்கும்போது அதுதான் சொல்கிறது. தட் இஸ் கிருஷ்ணருடைய சமீபம் இருந்தால், தட் இஸ் எப்படி வந்து ஒரு சூரிய ஒளி வந்து இருக்கும் பொழுது இந்த இழிவான இதுல நான் சொல்றது இடங்கள் கூட இல்லையா, ரொம்ப அசிங்கமான இடங்கள் எல்லாம் இருந்தால் கூட, சகதி சேர் இல்ல இந்த டர்ட்டி இதெல்லாம் இருந்தா கூட சூரியனை ஒளிப்பட்டது ட்ரை ஆகும்போது என்ன, அந்த இடம் கம்ப்ளீட்டா வந்து மாறிவிடுகிறது இல்லையா? அந்த மாதிரி தான் கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல கிருஷ்ணருக்கு சேவை செய்து கிருஷ்ணர் ஒன்று இருக்கும் பொழுது நமக்கு வந்து எந்த விதமான பாவ செயல்களை செய்ய மாட்டோம். செய்த பாவ செயல்கள் உரம் கூட குறையும். அதனால்தான் சொல்றாங்க, பார்த்துருக்கோம் நம்ம இல்லையா, நம்ம வந்து ஆஃபென்ஸ்லெஸ் சாண்டிங் ஒரு தடவை ஒழுங்கா சொன்னாவே கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முடியும். அப்போ நம்ம பாவ செயல்கள் எல்லாம் இல்லாகிவிடும். நம்ம அந்த இனிஷியேஷன் எடுக்கும்போது நம்மளுடைய நம்ம தீக்ஷா குரு வந்து அவர் எல்லாம் நம்ம பாவத்தை எடுத்துக்கிறாரு. தீட்சை எடுக்கும்போது நம்ம எல்லாம் வந்து ஸ்டார்டிங் வித் கிளீன் ஸ்லேட் இல்லையா? ஸோ அதனால நீங்க எப்படி அவர் எடுக்கிறாரு நம்ம தீக்ஷா குரு? அவர் கிருஷ்ணருடைய ரெப்ரசன்டேட்டிவ். குரு கிருஷ்ணரை காண்கிறோம் நம்ம, இஸ் காட்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். ஸோ கிருஷ்ணருடைய சாமீபியம் இருக்கும் பொழுது நம்மளுடைய துக்கங்கள் குறையும், அதே மாதிரி பாவங்களும் வந்து இல்லாமல் ஆகிவிடுறதுக்கு வாய்ப்பு கொண்டு உண்டு. ஸோ
இது யாருக்கு புரியும்? இந்த இது ஒன்லி டு அ டிவோட்டி. ஸோ அதே மாதிரி இவருக்கு எப்படி சந்தோஷம் வரும்? அவருக்கு கிருஷ்ணனுடன் இருக்கும்போது சந்தோஷம்தான் இல்லையா? கிருஷ்ணனுடன் இருக்கும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமா, எப்பவும் சந்தோஷமா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து டெஃபினட்டா வந்து அஹ், கடவுளுடைய உணர்வு உண்டு, கண்டிப்பா இருக்கும். அது நீங்க வந்து என்ன இதுலன்னா பாருங்க, அவர்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று சேவை செய்வாங்க கடவுளுக்கு, தெரிஞ்சோ தெரியாமலே செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு பக்தனாக மாறிவிட்டு கிருஷ்ணனுக்கு சேவை செய்யும்போது அவர்களுக்கு ஆனந்தம் தான் வரும், மற்றவர் எதுவுமே இருக்காது. இங்க பாருங்க, இந்த படத்திலே பார்க்கிறோம் இல்லையா, இவங்க எல்லாம் ஃபாரினர்ஸ், பாருங்க இந்த மாதிரி சேவை செய்யறாங்க இல்லையா? ஸோ இது நம்ம clear ஆ உணர்ந்து வைக்கணும். நம்ம கிருஷ்ணர் தான் வந்து இஸ் அ சுப்ரீம் என்ஜாயர், நம்ம கிடையாது. நம்ம வந்து என்ஜாய் பண்ண பார்த்தோம்னு சொன்னா துக்கத்துல வந்து கண்டிஷன். கட்டுண்ட ஆத்மாக்கள் என்ன செய்யறாங்க? அவங்க வந்து எப்பவும் வந்து இந்த பௌதிக மகிழ்ச்சி தான் தேடுறாங்க தவிர, பௌதிக சுகத்தை தேடுறாங்க தவிர, அவங்க நிரந்தரமான சுகத்தை தேடுவது, ஆன்மீக சுகத்தை தேடுவதில்லை. அப்ப என்ன ஆகுது? அவர்கள் வந்து 3 விதமான மிசரிஸ் வந்து அவர்களை ஆட்டி படைக்கிறது. த்ரீ ஃபோல்ட் மிசரிஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? 3 வகையான கஷ்டங்கள் ஒரு உயிர் வாழ்க்கை வரும். அது என்ன? ஹரே 3 கிருஷ்ணா பிறப்பு, பிரபுஜி. இறப்பு, துக்கம் பிரபுஜி. ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க அதி மாதாஜி. ஆ அதி சொல்லுங்க. ஆத்மீக, ஆ அதி பௌத்திக், ம் அதி தெய்வீக். ஓகே. அது ஆதி அப்படின்னு சொல்லலாம். ஆதி தெய்வீக, ஆதி ஆத்மிக, ஆதி பௌத்திக. அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா மாதாஜி? ஆதி தெய்வீக என்னன்னா, ஆதி ஆத்மிக் சொல்லுங்க. ஆதி ஆத்மீக் அப்படின்னா ஆ நம்மளால, நம்மளுடைய ஆ உடலாலையும் மனதாலையும் ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் சொல்லலாம். ஓகே ஆஹ் ஆதி பௌத்திக் அப்படின்னா பிற உயிரினங்களால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் பிரபுஜி. கரெக்ட். ஆதி தெய்வீக் அப்படின்னா இயற்கை சீற்றங்களால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் பிரபுஜி. சூப்பர், வெரி குட் ஆன்சர். ஸோ இதுதான் நம்ம, தட் இஸ் நம்ம, இது வந்து ஒரு டிவோட்டினால் நமக்கு தெரியுது. டிவோட்டி அல்லாதவர்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியாது. ஸோ ஆதி ஆத்மிகனா நம்மளால, நம்மளுடைய செய்கைகள் இதனால வரக்கூடிய கவலைகள், துக்கங்கள். ஆதி பௌதிகம்னா மற்ற உயிரினங்களால அதெல்லாம் வந்து வரக்கூடியது. ஆதி தெய்வீகன்னா தட் இஸ் கடவுளின் செயல் சொல்றோம். நேச்சுரல் டிசாஸ்டர் சொல்றோம் இல்லையா, எர்த்குவேக், வெப்பம், இல்லை வந்து கூடுதல் இது, தட் இஸ் குளிர், இல்லை வந்து ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ், இதெல்லாம் வருது இல்லையா. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆதி தெய்வீகம். ஸோ ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய துக்கம் பார்த்தீங்க இந்த 3 இதுல தான் இருக்கு. ஸோ இதை நன்றாக புரிந்து கொள்கிறவன் வந்து ஒரு பக்தன், சிறந்த பக்தன், சிறந்த யோகி. இதை புரிந்து கொண்டால் மனதில் வந்து எந்த விதமான கவலையும் வராது. இப்போ நமக்கு வரக்கூடியது நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம்னா, இப்போ நம்மளுடைய இந்த ஐம்புலங்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும்போது ஆதி தெய்வீக, தட் இஸ் நம்மளுடைய சாரி ஆதி ஆத்மிக துக்கங்கள்லாம் குறையாது இல்லையா. மற்றவர்களுக்கு நம்ம வந்து எந்த விதத்திலும் நம்ம வந்து அவர்கள் தீங்கு செய்கிறது இல்லை. நம்ம வந்து மற்ற உயிரினங்களுக்கு ஒரு தவறு செய்யாம நம்ம அப்படியே இருக்கும்போது நமக்கும் அதனால வர இது இல்லாமல் போய்விடும். ஆதி ஆத்மீக ஆதி பௌதிக துயர் வராது நமக்கு, ஆதி ஆத்மீக துயர் வராது. அதே மாதிரி கடவுளில் நமக்கு வந்து பக்தி இது இருக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எது வரும்போது நமக்கு வந்து கிளியரா புரியுது, இது வந்து கடவுளின் செயல் அப்படின்னும் போது அதை நம்ம அவ்வளவா மனதில் பாதிக்காது. இல்லை நம்ம அதை நினைச்சு கவலைப்பட்டு அதை இதெல்லாம் பண்ணிட்டு. ஸோ இது நம்ம only an intelligent person who has got knowledge of Krishna knows this. ஓகே. ஸோ இதிலிருந்து நம்ம கிளியரா தெரிஞ்சு, ஸோ இந்த பர்ஃபெக்ட் யோகி இல்லையா, இந்த எல்லா உயிர்ன தளத்தில் இருக்கின்ற யோகி இதை எல்லாருக்கும் வந்து எடுத்து குறைக்கின்றான். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது? இந்த கருத்துக்கள் எல்லாம் எல்லாருக்கும் சென்றடைகிறது. இதுதான் நம்ம ப்ரீச்சிங்க்கு நம்ம நம்ம நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அது. இப்போ நீங்கள்லாம் இப்போ இந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு லெவல் 3 பக்தி சாஸ்திரி செலவு பண்றீங்க. ஸோ பக்தி சாஸ்திரி எல்லாம் முடிஞ்சு நீங்களும் யூ ஷுட் டேக் டு ப்ரீச்சிங். அது வரைக்கும் இப்போ நீங்க கிளாஸ்ல என்னெல்லாம் தெரிஞ்சுக்குது, அவங்க சிக்ஷா குரு என்ன சொல்றாங்க, தீக்ஷா குரு எடுத்துருந்தீங்கன்னா
தீஷகுரு என்ன சொல்றாரு, அந்த கருத்துக்களையும் வந்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம அப்படியே நம்ம வந்து அதுல வந்து மசாலான்னு சேர்த்துக்கூடாது. நம்ம என்ன நமக்கு வந்து எடுத்து வைத்திருக்கிறார்களோ நம்ம குருக்கள், அது அப்படியே மற்றவர்களுக்கு நம்ம எடுத்து வைக்கும் பொழுது மற்றவர்களும் பயனடைகிறார்கள். ஸோ பர்ஃபெக்ட் யோகி வந்து அவரும் அது செய்வார். He broadcast the importance of being in Krishna consciousness அப்படின்ட்டு. இது அப்ப என்ன, அது அவரு இது இந்த மாதிரி ப்ராட்காஸ்ட் பண்ணும்போது மற்ற ப்ரீச் பண்ண அவர் இஸ் a devotee of the Lord இல்லையா? ஸோ அவர் வந்து தன்னுடைய வெல்ஃபேர், தன்னுடைய சுகதுக்கம் மட்டும்தான் மற்றவர்களுக்கும் வந்து அந்த சுகத்தினை வந்து பகிர்ந்து கொடுக்கிறார். மற்றவர்களுடைய க்ஷேமத்தை அவர் மனதில் நினைத்துக் கொண்டு பெருமாறுகிறார். அதுவும் வந்து நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல தான் நம்ம சொல்றோம் இல்லையா, தட் இஸ் அனைவருக்கும் மகிழ்ச்சியை விரும்புகிறார் சொல்லும்போது அதுதான் நம்ம இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, 5 minutes 9:15. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட நிறுத்தலாமா? இன்னொரு இது பார்க்கணுமா? என்ன சொல்றீங்க? இன்னொரு ஸ்லோகம் பார்த்துடலாமா? 33 முடிச்சிடலாமா? முடிச்சலாங்க பிரபுஜி. ஓகே, இன்னொரு ஸ்லோகம். இன்னொரு ஸ்லோகம் பார்த்துக்கலாம். 33 யாராச்சும் படிங்களேன்? படிக்கவா பிரபுஜி? படிங்க பிரபு. யோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்த சம்யேன மதுசூதன ஏதஸ்யாகம் ந பஸ்யாமி சஞ்சலத்வாத்திதிம் ஸ்திரம். அர்ஜுனன் கூறினார், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்டான ஸ்லோகத்தில் நம்ம இன்னைக்கு எண்ட் பண்ண போறோம். அர்ஜுனன் என்ன சொல்றது, இதெல்லாம் கேட்கிறாரு அவரு, கிருஷ்ணர்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு அவர் மனதுல ஒரு டவுட் வந்துடுது. அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் மன அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் இப்பொழுது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாக தோன்றுகிறது அப்படின்றாரு. அவர் அர்ஜுனனுடைய நிலை நம்மள மாதிரி. அவர் மதுசூதனரே, நீங்க வந்து மனதை வந்து மனது வந்து நிலையற்றதா இருக்கிறது, உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி மனதில் அமைதியே கிடையாது, அமைதியற்றது இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்க இப்ப கூறிய யோக முறை நான் எப்படி நடைமுறைக்கு பிராக்டிக்கலான எப்படி செய்ய முடியும்? நானு ஒன்றுக்கு தாங்க முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது மாதிரி தோணுது இருக்கு அப்படின்றாரு இல்லையா? இந்த யோக நிலைக்கு என்ன முக்கியம்? ஐம்புலங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அது மட்டுமானால் மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி வந்து காட்டுக்கு தனிமையான இடத்துக்கு சென்று அந்த யோக நிலையில் இருந்து அமர்ந்து இந்த யோகத்தை செய்ய வேண்டும். சிவியர் ஆஸ்டரிட்டிஸ் இல்லையா, கடினமான தவம் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்றோம். இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்ட்டு அவரு கேட்கிறாரு அர்ஜுன். நம்ம மனசுல ஓடிட்டு இருக்கு அதே சேம் திங் தான் அர்ஜுனர் கேட்கிறாரு. ஏன்னா நமக்கு தெரியும், கலிகாலத்தை பத்தி தெரியும். கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்நாள் குறைவு இல்லையா? எவ்வளவு 100 நாள் அப்படின்னு சொல்றாங்க, சாரி 100 வருஷம் மேக்சிமம் அப்படின்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஹார்ட் அட்டாக், கேன்சர் அப்படின்னு நிறைய வந்துட்டு இருக்கு. வாழ்நாள் அப்படியே குறைகிறது. கலியுகத்தில் வாழ்நாள் குறையும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன, கலியுகத்தில் மந்த புத்தி ஜாஸ்தி இருக்கும். தட் இஸ் அவர்களோட புத்தி, அவர்கள் புரிதல் வந்து குறையும். பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிரபஞ்சம் தோணின உடனே நம்ம இவரு கர்ப்போதய விஷ்ணு பிரம்மாக்கு எப்படி இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, அந்த இது 2 வார்த்தை இல்லையா? இல்லையா, அவர் என்ன சொன்னாரு, எப்படி வந்து பிரம்மாக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தாரு அவரு? ஏன்னா பிரம்மா, இது நீங்க படிப்பீங்க, பாகவத்துல படிப்பீங்க. தியான நிலையிலேயே தியான நிலையில எப்படின்னா அவர் வந்து இந்த பிரம்மாவை கிரியேட் தொப்புள் கொண்டு வந்து பிரம்மா வந்து உருவாகிறார்.
அப்புறம் வந்து அவருக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் எல்லா இடத்துலயும் வந்து இருட்டா இருக்கு, டார்க்கா இருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல. அப்படியே வந்து என்ன அப்புறம் அந்த தண்டு வழியா அந்த ஸ்டெம் ஆஃப் த லோட்டஸ் ஃப்ளவர் அப்படியே வந்து இந்த இதோடைய இந்த இவருடைய கர்ப்போதர்ஷனுடைய நேவலுக்கு வராரு. அப்புறம் அவர் கேட்க நான் என்ன பண்ணணும் ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு ரெண்டு வார்த்தை தாப்பா அப்படின்ட்டு. தாப்பா அப்படின்னு என்ன தபஸுக்கு சொல்றாரு. பிரம்மாக்கு அது புரிஞ்சு அவர் தபஸ் இருந்து அந்த தபஸ்னால வந்து அவருக்கு எல்லாம் புரிஞ்சு அவருடைய எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சாரு அவர். So, அந்த அளவுக்கு அவருக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அஹ் நம்ம இந்த உபனிஷத்ஸ் இதெல்லாம் வந்து இருந்ததா எழுதி வைக்கல. எல்லாம் வந்து எப்படி தட் இஸ் இந்த குருக்கள் வந்து அவன் சிஷ்யனுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ சிஷ்யம் அந்த டிசிப்ளிக் சக்சஷன் வழியாக வந்துட்டு இருந்தது இல்லையா. அப்படி இருக்கும்போது அந்த அவர்களுக்கு அந்த நினைவு ஆற்றல் இல்லையா அது வந்து ஜாஸ்தியா இருந்தது. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொன்னா நமக்கு ஞாபகம் இல்லை. இல்ல வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது கேளுங்க, நமக்கு தெரியாது. 2 மாசத்துக்கு முன்னாடி சரியா தெரியாது. மறதி ஜாஸ்தி இல்லையா. அதெல்லாம் வந்து கலிகாலத்தினுடைய இது. அப்புறம் என்ன, மறதி ஜாஸ்தி மட்டும் இல்ல, புரிதல். நமக்கு ஒன்று கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணா நம்ம வந்து நிறைய டீட்டெயில் பாருங்க. இப்போ பகவத்கீதை படிக்கிறோம். அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்லோகம் இருக்கு, அப்புறம் அதுக்கு நம்ம டிரான்ஸ்லேஷன் தேவை, அதுக்கப்புறம் பர்பட் தேவை, வேர்ட் வைஸ் மீனிங் தேவை. இது அப்படி இருந்துதான் நமக்கு புரியுது. இருந்தாலும் ஃபுல்லா புரியுதுன்னு கேட்டா இல்ல. பிரபுபாதரே சொல்லியிருக்காரு, பகவத்கீதையை 3 தடவையாச்சும் நீங்க வந்து படிச்சாதான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளோட நிலை அந்த மாதிரி, கலியுகத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி நிலையில இருக்கு. ஓகே. அதே மாதிரி கலியுகத்துல என்ன, அட்டென்ஷன் ஸ்பேன், நம்மளுடைய ஏதாச்சும் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி இருக்க முடியுமா, முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கு. அப்புறம் கலியுகத்துல நம்ம சிறந்த பிராமணனை பார்க்க முடியுதா? நமக்கு வந்து யாரை வந்து சிறந்த பிராமணன், இல்லை அவர்களுக்கு இந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்கா, அதெல்லாம் இல்லை. ஸோ பிராமணன் சொன்னா இப்ப என்ன, ஓகே பிராமண குலத்தில் பிறந்தவன் பிராமணன் நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது இல்லையா. நமக்கு என்ன தெரியும், பிராமணர் குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க இல்லையா. இப்போ முன்ன அதுதான் வந்து இவங்க இந்த சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்ணுவாங்க முன்ன, அஸ்வமேதம் எல்லாம். அப்படின்னா அவர்கள் வந்து அந்த சாக்ரிஃபைஸ் பண்ற அந்த அனிமல் இது இருக்கு இல்லையா, அந்த குதிரை இருக்கு இல்லையா, அதை வந்து தேர்ந்தெடுத்து அஸ்வமேத யாகத்துல அந்த ஒரு சர்டன் கேட்டகரி சர்டன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அந்த குதிரை, அப்பதான் எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த உயிர் எடுக்கும்போது இந்த இவங்க இருப்பாங்களே பிராமணர்கள், இந்த வேதங்கள் உச்சரித்து பண்ணா அதை வந்து அவர்களுக்கு லிபரேஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வேறொரு உடல்ல வந்து மாற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டிஸ் இருந்தது. இப்ப யாருக்காச்சும் அந்த மாதிரி கேப்பபிலிட்டிஸ் இருக்கா, நமக்கு தெரிஞ்சு கிடையாது. ஸோ அந்த மாதிரில கேப்பபிலிட்டிஸ் கிடையாது. நான் இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கிறார்களும் கிடையாது. பிராமணர்கள் அப்படின்னா பிராமணர்கள் செய்ய வேண்டிய செயல்கள் வந்து அந்த அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்களை காணும், வர்ணத்தில் இருக்கிறவங்களை காணும் இல்லையா. அந்த மாதிரி நிலையில எல்லாரும். ஸோ அர்ஜுனர் கேட்ட கேள்வி ரொம்ப ரிலவென்ட் கொஸ்டின். இந்த கலிகாலத்துல வந்து என்ன நமக்கு தெரியும் இல்லையா, இந்த இது எப்போ எங்க நடக்குது, இந்த போர் குருக்ஷேத்திரம் குருஷேத்திர எவ்வளவு வருஷம் போர்கள் முன்னாடி, குருக்ஷேத்திர போர் 5000 வருஷம். ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. அப்படி இருக்கும்போது கலியுகம் பிறந்தாச்சு இல்லையா, பிறந்தாச்சு கலியுகம். அப்படி இருக்கிற நிலையில வந்து அஹ், எப்படி மனிதர்களுடைய நிலை என்ன, பேசின மாதிரி தான் இதெல்லாம் தான் மனிதனுடைய நிலை. ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி தியானம் பண்ணு அப்படின்னு நடைமுறைக்கு வராத சங்கம் நடக்காது அப்படின்ட்டு அரிஜினன் மனதில் வைத்துக் கொண்டு இந்த இந்த உண்மைகளை எல்லாம் மனதில் நினைத்துக் கொண்டு கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். இதெல்லாம் வந்து நடக்காத காரியம் மாதிரி தோன்றுகிறது கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்றாரு அவரு. ஸோ நம்ம நீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த செஷன்ல பார்க்கலாம். ஸோ அர்ஜுனன் நமக்காக வேண்டி இந்த ஒரு கேள்வி கேட்டாரு இல்லையா. இந்த கேள்வியை மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்கலாம் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு. நீங்கள் எல்லாரும் வந்து அடுத்த ஒரு 34 இருந்து இது 48 இது ஸ்லோகங்கள் இருக்கு, 15 ஸ்லோகம் படிச்சுட்டு வாங்களேன் அடுத்த செஷனுக்கு.
யாரும் படிக்காம வராதீங்க. என்ன என்ன நான் என்ன ஒண்ணு பாக்குறேன்னா, சொன்ன இது ஃபுல்லா வந்து எல்லாரும் பண்றது மாதிரி தெரியல எனக்கு. So, செஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. நெக்ஸ்ட் செஷன்ல இந்த பாக்கி இருக்கிறது 34 டு 48 ஒன்று படிச்சுட்டு வாங்க. ஒரு கிளான்ஸ் அடி சீக்கிரம் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வாங்க. இப்போ டவுட் இருந்தால் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நடந்த கிளாஸ்ல ஏதாச்சும் டவுட் இருக்காச்சும்? எனி டவுட்ஸ், எனி கொஸ்டின் இருக்கா? ஓகே, தேங்க்யூ. வேற வேற ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணுமா? வேற ஏதாச்சும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி அந்த சதகோட்டி நாமம் ஹரே பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பிரபுஜி. எப்படி அனுப்புறது, ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு அந்த மெசேஜ்ல இருந்தது. அத பத்தி ஒரு மாதாஜி கேட்டாங்க எனக்கு. நான் ஓகே, சத்தக்கொடி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. என்னுடைய